இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட இருக்கிற அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல் டிவே மியூசிக்கல்ஸ். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஒரு 5.1 ஆம்பிளிஃபையர் பற்றி தான் பார்க்க போகிறோம். இது நம்ம சேனலோட சப்ஸ்கிரைபர் தூத்துக்குடியிலேருந்து குமார்னு சொல்லிட்டு அவர் ஆர்டர் கொடுத்துருந்தாப்புல. நல்ல ஒரு டைம் கொடுத்தாரு செய்கிறதுக்கு. நம்ம ஒரு மேக்ஸிமம் ஒரு 4 to 5 டேஸில் இந்த ஒர்க்கை கம்ப்ளீட் பண்ணிட்டோம். சரி, நாளைக்கு டெலிவரி போட போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ எடுத்து போடலான்னு சொல்லிட்டு உங்களுக்கு காட்டலான்ட்டு வீடியோ எடுத்திருக்கேன். இந்த ஆம்பிளிஃபையர் வந்து ஒரு மீடியம் ரேஞ்சான ஆம்பிளிஃபையர் தான். அதோட ப்ரைஸ்ன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 5300 ரூபா வரும். அக்ரிலிக் ஷீட் போட்டு பண்ணியிருக்கிறதுனால அந்தளவுக்கு காஸ்ட் வந்திருக்கு. மற்றபடி இது வந்து நம்ம நார்மல் கேபினெட்டில் பண்ணக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா இதோட ரேட் வந்து ஒரு 3800 to 4000 ரேஞ்சில் வரும். இந்த டைம் நம்ம வந்து ஆம்பிளிஃபையர் வந்து அக்ரிலிக் டைப்பில் மாடல் மேக் பண்ணியிருக்கோம். கேபினெட்டும் சரி அக்ரிலிக் ஷீட்டும் சரி ரெண்டுமே பிஸ்மி ஆடியோஸ் பொள்ளாச்சியோட தான். நல்ல குவாலிட்டியாகவே கொடுத்துருக்காங்க. தென் சுவிச்சஸ்ன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எல்லாமே டாகல் சுவிட்ச் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். பவராக இருக்கட்டும், யூஎஸ்பி ஆன் ஆஃப் சுவிட்சு, தென் அந்த ஆக்ஸ் லைன், டிவிடி 5.19 எல்லாமே டாகல் தான் கொடுத்துருக்கோம். இந்த புஷ்பின் டைப் யூஸ் பண்ணக்குள்ள பார்த்திங்கன்னா நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வருது. அதனால் பழைய மாடலாக இருந்தாலும் நம்ம இந்த டாகல் சுவிட்சை தான் போடுறோம். கஸ்டமரும் இதே ஓகே சொல்லிட்டாங்க. சரி, அதனால் இதே யூஸ் பண்ணிட்டோம். தென் ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம யூஎஸ்பி போர்டு வந்து வழக்கம் போல் யூஸ் பண்ணுற ஐப்ளே கம்பெனி தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். இதில் கெயின் நல்லா கிடைக்கும். அதே மாதிரி கிளாரிட்டிலையும் எந்த வித குறைச்சலும் இருக்காது. ஸோ காஸ்ட் வைஸும் கொஞ்சம் கம்மி தான். அதனால் இதே நம்ம யூஸ் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து மாஸ்டர் கண்ட்ரோலு. இது வந்து மெட்டல் நாபில் போட்டிருக்கோம், மெட்டாலிக் டைப்பில். இதில் யூஸ் பண்ணியிருக்கிற கண்ட்ரோல் பார்த்திங்கன்னா ஜிடெக்கில் இம்போர்ட்டட் நான் போட்டிருக்கோம், 100Kல போட்டிருக்கு. அதே மாதிரி எல்லா கண்ட்ரோல்ஸுமே 47Kல போட்டிருக்கோம். சென்டர் மட்டும் 100Kல போட்டிருக்கோம், கொஞ்சம் வாய்ஸ் நல்லா வெளியே வரதுக்காக. எல்ஆர்எம் அப்படிங்கிற கம்பெனி தான் வந்து பிராண்டில் போட்டிருக்கோம் வால்யூம் கண்ட்ரோல்ஸ் எல்லாமே. இதுவும் குவாலிட்டி நல்லாயிருக்கும். தென் நாப்ஸ் கூட பார்த்திங்கன்னா பிஸ்மியோட தான், நல்ல குவாலிட்டியாக தான் கொடுத்துருக்காங்க. இது வந்து யூஎஸ்பிக்கான ஆன் ஆஃப் சுவிட்சு, பவர் ஆன் ஆஃப் சுவிட்சு. இங்கே டிவின்னு மென்ஷன் பண்ணியிருக்குல்ல, இது வந்து மேலே தூக்கி விட்டிங்கன்னா உங்களுக்கு ஆக்ஸ் லைன் ஒர்க் ஆகும். கீழே ஆன் பண்ணுற மாதிரி சுவிட்சிங்கில் வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து யூஎஸ்பி லைன் ஒர்க் ஆகும். தென் இந்த டிவிடி தென் யூஎஸ்பி இந்த 2 லைனும் வந்து கீழே ஆன் பண்ண மாதிரி இருந்துச்சுன்னா ப்ரோலாஜிக் வழியாக ஒர்க் ஆகும். மேலே ஆஃப் பண்ண மாதிரி தூக்கி விட்டிங்கன்னா உங்களுக்கு நம்ம டிவிடி 5.1 கொடுப்போம்ல டிவிடி பிளேயர்லேருந்து, அந்த லைன் ஒர்க் ஆகும். தென் இதில் இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த டிவிடியை வந்து ஆஃப் பண்ணிட்டா நம்மளுக்கு 2.1ல் ஒர்க் ஆகும். இதை ஆன் பண்ணிட்டா சரௌண்டிங்கும் சென்டரும் ஒர்க் ஆகிற மாதிரி பண்ணியிருக்கேன். அதே மாதிரி வந்து நீங்கள் யூஎஸ்பியை வந்து ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஆக்ஸ் இண்டிகேஷன் மாதிரி ஒரு எல்இடி லைட் கொடுத்துருக்கேன். அதனால் நீங்கள் வந்து இந்த டிவியை மேலே தூக்கி விட்டு நீங்கள் ஆக்ஸ்க்கு கொடுத்துக்கலாம். தென் இது வந்து மெயின் வால்யூம் கண்ட்ரோல், நம்ம ஃப்ரண்ட் லெஃப்ட் ரைட்க்கான வால்யூம் கண்ட்ரோல், அதுக்கான ட்ரிபிள் கண்ட்ரோல் இது. அதேமாதிரி இதுக்கான பேஸ் கண்ட்ரோல், அதேமாதிரி நம்ம சரௌண்ட் லெஃப்ட் ரைட்க்கான கண்ட்ரோல் இது. சென்டர் வந்து இந்த கண்ட்ரோலு, லாஸ்ட்டாக இருக்கிறது சப்புக்கான கண்ட்ரோல். இப்போ நம்ம ஆம்பிளிஃபையரோட பேக் சைடு பார்ப்போம் வாங்க. இதான் நம்ம ஆம்போட பேக் வியூ. ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நம்ம ஆப்டிக்கல் கோஆக்சியல் அந்த யூஸ் பண்ணுற கேபினெட் தான். இது கொஞ்சம் பெரிய டைப் கேபினெட் தான். சரி, கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கணும்னு சொல்லிட்டு இதே மாதிரி போட்டேன். இந்த பேக் சைடு வந்து நம்ம ஹெச்டி ஆடியோ ரஷ் கன்வெர்ட்டர் யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் இதை எடுத்துகிட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். சரி, கஸ்டமர் வேணான்னு சொல்லிட்டு டம்மியாக விட்டாச்சு அதை. தென் இது வந்து நம்ம டிவிடிக்கான 5.1 லைன் இன்புட் இது. அதே மாதிரி கீழே வந்து ஆக்ஸ் இன்புட்டு, 3 ஆக்ஸுமே ஒர்க் ஆகும் உங்களுக்கு. இது வந்து ஃபேன் சனான் கம்பெனியில் போட்டிருக்கோம். நல்ல குவாலிட்டியாக தான் இருக்கும். இதுவும் உங்களுக்கு ஃபேன் ஓடக்குள்ளே வந்து நாய்ஸ் எதுவும் அதிகமாக ஜென்ரேட் ஆகாது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஸ்பீக்கர் டெர்மினல்ஸ் இது ஃப்ரண்ட் லெஃப்ட் ரைட்க்கான உண்டு. இது அதுக்கு கீழே வந்து இயர் ஸ்பீக்கர்ஸுக்கு, இந்த கார்னருக்கு சென்ட்ரு, அதுக்கு கீழே இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா சப் ஊஃபருக்கு. தென் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஏசி மெயின்ஸ் கார்டு ஒயரும் நல்லா கொஞ்சம் குவாலிட்டியாக தான் கொடுத்துருக்கோம். சாம்கான் பிராண்டில் போட்டிருக்கோம். ஒரு ஃபியூஸ் ஒன் கொடுத்துருக்கோம் ஆம்பிளிஃபையர் சேஃப்டிக்காக. இப்போ வாங்க ஆம்பிளிஃபையரோட இன்டீரியர் வியூவில் என்னென்ன இருக்குன்னு பார்த்துடலாம். நம்ம ஆம்பிளிஃபையரோட ஓவரால் இன்டீரியர் வியூ தான் இந்த மாதிரி தான் இருக்கும். பவர் செக்ஷன் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த டைம் வந்து லைட் பவர் டிரான்ஸ்ஃபார்மரோட 20020 5 ஆம்ஸ் டிரான்ஸ்ஃபார்மர் யூஸ் பண்ணியிருக்கோம். ஆடியோ அவுட்புட்லாம் ரொம்ப கிளாரிட்டியாக இருக்குது. அதே மாதிரி கேட்குறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அவ்வளோ ஒரு ரியலிஸ்டிக் ஃபீல் கொடுக்குது. அந்த அளவுக்கு வந்து ஆம்பியர் கொடுக்குறதுனால தான் இந்த மாதிரி ஒரு எஃபெக்ட்லாம் வந்து நம்மளால் கிடைக்கும். தென் செகண்டரி செக்ஷன் பார்த்திங்கன்னா 12012 2 ஆம்ஸு.
அதுக்கடுத்து 012 2 ஆம்பு. பவர் செக்ஷன் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெக்டிஃபிகேஷனில் வந்து 50 வோல்ட்டு 50 வோல்ட் 5000 mF 2 கெப்பாசிட்டர் போட்டிருக்கோம். 6 ஆம்ஸ் டயோட் 4 யூஸ் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு டிசிஏ கன்வெர்ட்டருக்குள்ள பார்த்தீங்கன்னா எப்படியும் ஒரு 26 வோல்ட் டு 27 வோல்ட் வந்துடும். இது வந்து 12012 செக்ஷனு. இதை வந்து ரெக்டிஃபை பண்ணுறதுக்காக வந்து 2 1 ஆம்ஸ் டயோட் யூஸ் பண்ணி 25 வோல்ட் 2200 mF போட்டு ஒரு 12 வோல்ட் ரெகுலேட்டர் கொடுத்து கரெக்டாக 12 வோல்ட் சப்ளை வர மாதிரி கொடுத்துருக்கு. இந்த 12 வோல்ட் பார்த்தீங்கன்னா இந்த ஃபேனுக்கும் அதே மாதிரி வந்து இந்த இடத்துல ஒரு எல்இடி யூஸ் பண்ணியிருக்கோம். எல்இடி ஸ்ட்ரிப் மாதிரி ஒரு லைட் யூஸ் பண்ணியிருக்கோம். அதுக்காக மட்டும் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி இந்த 012 2 ஆம்ப் வந்து பார்த்தீங்கன்னா தனியாக ஒரு ரெக்டிஃபை சர்க்யூட் போட்டு அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இண்டிகேஷன் எல்இடி இண்டிகேஷன் மாதிரி கொடுத்துட்டு 5 வோல்ட்டுக்காக எடுத்து யூஎஸ்பி போர்டுக்கு மட்டும் கொடுத்துருக்கோம். மெயின் ஆம்பிளிஃபையர் போர்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 5 சேனலுக்கும் வந்து நம்ம TDA 2030A தென் STK 4091 வந்து சப்புக்கு யூஸ் பண்ணியிருக்கோம். இது வந்து மகேஷ் பிராண்டோட கம்பெனி. ஆக்சுவலாக அந்த ட்ராக்கை வந்து நான் டிஸ்கனெக்ட் பண்ணிவிட்டு சப்புக்கு தனி லைனுமோ நம்ம 5 சேனலுக்கு தனி லைனுமா கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி கொடுக்குள்ள பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சப்வூஃபர் எஃபெக்ட் வந்து கொஞ்சம் நல்லா கிளாரிட்டியாக கிடைக்கும். அதுமாதிரி மற்ற சேனலுக்கும் வந்து ஈக்குவலாக பவர் போயிட்டுருக்கும். ஓவராலாக ஆடியோ அவுட்புட் வந்து நல்ல ஒரு கிளாரிட்டியில் வரும். 2030 பொறுத்த வரைக்கும் ஒரு பர் சேனலுக்கு வந்து 18 வாட்ஸ் பக்கம் RMS அவுட்புட் வரும். ஒரு 6 இன்ச் ஸ்பீக்கர் வித் டியூட்டர் லோட் பண்ணுறதுக்கு பக்காவாக இருக்கும். சப்வூஃபர் பார்த்தீங்கன்னா 4191 போட்டிருக்கிறதுனால 100 வாட்ஸ் RMSல வரும். மோனோ சர்க்யூட் இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு 10 இன்ச் சப்வூஃபர் போடலாம். 12 இன்ச்சில் கூட லோட் பண்ணிக்கலாம். எஃபெக்ட் நல்லா தான் இருக்கும். தென் நம்ம ஆம்பிளிஃபையரோட முக்கியமான ஏரியா வந்து ப்ரீ ஆம்பிளிஃபையர் செக்ஷனு. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த டைம் வந்து வசந்தில் போட்டிருக்கோம். உண்மையிலுமே வந்து TDA 2030க்கும் இந்த போர்டுக்கும் அவ்வளோ பக்காவான மேட்சிங் இருக்குது. நான் எந்த விதமான ஆல்ட்ரேஷனும் இதில் பண்ணலை. சரௌண்டிங்கும் சரி மீது எல்லாமே சரி அந்தளவுக்கு துல்லியமாக இருக்குது. ஆடியோ பேஸும் ட்ரிபிளும் வந்து ஃப்ரண்ட் லெஃப்ட் ரைட்டில் வந்து நல்லா கொஞ்சம் நார்மல் ரேஞ்சில் சூப்பராக இருக்குது. அதே மாதிரி சென்டர் வாய்ஸும் நான் 100K பொட்டென்ஷியோமீட்டரை யூஸ் பண்ணியிருந்தாலும் வாய்ஸ் வந்து ஓவர் அதிகமாக வீசாமல் நல்லா கரெக்டாக கேட்குற அளவுக்கு இருக்குது. பேஸ் டெப்த்லாம் வந்து பஞ்சிங் ஒன்று தெளிவாக விழுது. நான் 12 இன்ச் JBL சப்வூஃபர் போட்டு செக் பண்ணேன். அதுக்கே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பீட்ஸ் கிடைக்குது. நல்ல ஒரு பேஸ் ரெஸ்பான்ஸ் வந்து இந்த போர்டில் வந்து கிடைக்குது. கண்டிப்பாக இந்த போர்டு வாங்கி நல்லா யூஸ் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஆல்ட்ரேஷனும் தேவைப்படாது. இதுக்கேற்ற மாதிரி மேட்சிங்கான நம்ம ஐசி போர்ட்ஸ் தான் சூஸ் பண்ணி போடணும். அந்த மாதிரி போட்டோன்னா நல்ல ஒரு கிளாரிட்டி எடுக்கலாம் இந்த போர்டிலேருந்து. தென் ஒயரிங்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல குவாலிட்டியான ஒயர்ஸ் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். சிக்னல் ஒயருக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஷீல்டு ஒயரு. அதே மாதிரி இந்த ஷீல்டு ஒயர்லேயும் சிக்னல் கொஞ்சம் நல்லா கிளாரிட்டியாக போகணுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு ஸ்லீவ் போட்டு கரெக்டாக எடுத்து கொடுத்துருக்கோம். பவர் சப்ளைக்கும் பார்த்தீங்கன்னா நல்லா அதே மாதிரி ஹெவி ஒயர் தான் போட்டிருக்கு. இது சப்வூஃபருக்கு போகிற பவர் சப்ளை இதுவும் நல்லா ஹெவியாக தான் போட்டிருக்கோம். அதே மாதிரி இந்த 5 சேனலுக்கும் வந்து நல்ல குவாலிட்டியாக தான் கொடுத்துருக்கு இந்த டைம். அதுமாதிரி ஸ்பீக்கர் டெர்மினல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அழகாக ஸ்லீவ் போட்டு லாக் பண்ணி வச்சுருக்கோம். இந்த இடத்துல லாக் பண்ணலாம். மற்றபடி ஓவராலாக நம்ம ஸ்லீவ் போடக்குள்ள பார்த்தீங்கன்னா நம்ம சப்போஸ் ரீசர்வீஸ் வரக்குள்ள பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் எங்கெங்கே தேவையோ அங்கே மட்டும் தான் நம்ம ஷீல்டு ஒயர்லாம் யூஸ் பண்ணியிருக்கோம். நம்ம ஆம்பிளிஃபையரோட சைடு வியூ இது தான். முடிஞ்ச அளவுக்கு ஒயரிங்கில் நீட்னஸாக தான் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி எல்லா இடத்துலையுமே பேசர்லாம் போட்டு நல்லா கரெக்டாக பக்காவாக பண்ணியிருக்கோம். அது மாதிரி எல்லா டெர்மினல்ஸுக்குமே பார்த்தீங்கன்னா ஸ்க்ரூ போல்ட் நட் ஜாயின்ஸ்லாம் கரெக்டாக வந்து நம்ம அனபான் போட்டு ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். ஏன்னா ட்ராவலிங்கில் மூவ் ஆகக்குள்ள நம்ம பார்சல் அனுப்பக்குள்ள பார்த்தீங்கன்னா அந்த ஸ்க்ரூஸ்லாம் நட்டுலாம் லூஸ் ஆகிடும். அதுக்காக இந்த மாதிரி நம்ம போட்டிருக்கோம். இந்த மாதிரி பண்ணக்குள்ள உங்களுக்கு ட்ராவலிங்கில் வந்து இந்த நட்டு கைண்டு வளருது இந்த மாதிரி பிரச்சனைலாம் எதுவும் இருக்காது. தைரியமாக நம்ம பார்சல் பண்ணலாம். சிம்பிளான ஒர்க்கு தான் இந்த ஆம்பிளிஃபையரு. கரெக்டான ஒரு ஆடியோ கிளாரிட்டி எடுக்கலாம். ஆடியோ டெஸ்டிங் பற்றி இப்போ நம்ம பார்க்கலாம் வாங்க. எல்லா வால்யூமும் ஈக்குவலாக தான் வச்சுருக்கேன் நான் இதில். சரௌண்ட் மட்டும் பாடிட்டு இருக்கு. சென்டர் பாடிட்டு இருக்கு.
இப்போ ஃப்ரண்ட் லெஃப்ட் ரைட்டும் சப் ஊஃபரும் பாடிக்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி ஆம்ப்ளிஃபையர்ஸ் உங்களுக்கு யாராச்சும் தேவைப்பட்டதுன்னா என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக நல்ல முறையில் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நீங்கள் எந்த பட்ஜெட்டில் கேட்குறீங்களோ அதே மாதிரி ஆம்ப்ளிஃபையர்ஸ் ரெடி பண்ணிக்கலாம். உங்கள் வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தவங்களுக்கு ரொம்ப தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.